ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு அவர் யூடியூப் சேனல் டிஃபரெண்ட் ஆங்கிள். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு பிசி பில்ட் எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம கேஸ் யூஸ் பண்ணிக்கிறது என்னன்னு பார்க்கலாம். கோர்சர்ல R/5 சீரிஸ்ல ஸ்பெக் 5ங்கிற கேஸ் யூஸ் பண்ணிருக்கோம். ஸோ அன்பாக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் கேஸ். இது அப்படியே ஓரம் வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பிசி பில்ட் யூஸ் பண்ண CPU பார்த்தீங்கன்னா Ryzen 7 2700. இது வந்து ஒரு 8 கோர் 16 த்ரெட் உள்ள CPU. ஸோ தெர்மல் பேஸ்ட். CPU AMD ல இருந்து ஒரு செகண்ட் ஜென் CPU. இது வந்து FGA ஆன CPU. ஸோ AMD தரப்புல இருந்து பார்த்தோம்னா AMD ல இருந்து ஸ்டாக் கூலர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டாக் கூலர் வச்சு ஓரளவுக்கு ஓவர் கிளாக் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டாக் கூலர் வந்து RGB லைட்டிங்கோட கொடுத்துருக்காங்க. இதுவும் சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா மதர் போர்ட் என்ன யூஸ் பண்ணிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இது எனக்கான ரொம்ப பிடிச்ச மதர் போர்ட் V450 கேமிங் ப்ரோ கார்பன் வைஃபை மேக்ஸ். ஸோ வாங்க இதில் என்ன இருக்கு பார்க்கலாம். ஸோ இது எனக்கு ஏன் ரொம்ப பிடிக்கும்னா இந்த மதர் போர்டு வந்து மேக்ஸோட மதர் போர்டு. ஸோ உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 USB 2.0, ஒரு HDMI கேபிள், ஒரு டிஸ்பிளே போர்ட், ஒய்ஃபைக்கான 2 ஆண்டனாவும் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து USB 3.2 Gen 2, இது USB 3.2 Gen 1. ஆடியோ வந்து ஆடியோ ஜாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஸ்பெக் வந்து ஆடியோ பூஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆடியோ குவாலிட்டிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். கேமிங்க்கும் சரி ப்ரொடக்டிவிட்டிக்கும் சரி. இதில் 6 சேட்டாப் போர்ட் கொடுத்துருக்காங்க. உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேனுவல், எல்லா பேப்பர்ஸும் இருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சேட்டா கேபிளுக்கு நேம் பண்ணுற நேமிங் பேட்ச். அவ்வளோதான். ஒரு புக் கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் புக்கை படிச்சுட்டு இந்த படி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஆண்டனா கொடுத்துருக்காங்க, 2 சேட்டா போர்ட்ஸ், ஒரு RGBக்கான எக்ஸ்டென்ஷன் கேபிள் கொடுத்துருக்காங்க, அந்த ஐஓ ஷீல்ட், அப்புறம் முக்கியமானது M.2 ஓட ஸ்க்ரூ. இந்த ஸ்க்ரூவை தொலைக்காம வச்சுக்கோங்க. இதை தொலைச்சிட்டிங்கன்னா மறுபடியும் வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ஜோட்டாக்ல இருந்து GeForce GTX 1660 சூப்பர். இந்த கிராஃபிக்ஸ் கார்டு ஏன் நான் சூஸ் பண்ணி கேட்டீங்கன்னா AMD ல இருந்து போயிருக்கலாம். நான் ஏன் இதை சூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் ப்ரொடக்டிவிட்டிக்காக ஒரு பிசி செட் பண்ணிருக்கேன். ஸோ டைம்லைன் பெர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும் NVIDIAல. ஸோ அதனால தான் நான் NVIDIA போனேன். ஸோ இது ஏதோ வேற மாதிரி வச்சுக்காங்கல்ல, உள்ளோட பேப்பர்ஸ் இருக்கு. அவங்களோட கிராஃபிக்ஸ் கார்டு ஆஃப்வே ஒரு 1.5 கிலோ வரும் போல. வெயிட்டா இருக்கு. இது ஏன் வெயிட்டா இருக்கு? கிராஃபிக்ஸ் கார்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லிம்மாக தான் இருக்கும். இவ்வளோ பெருசு இருக்கிற காரணம் வந்து உள்ள உங்களுக்கு ஹீட் சிங்க் தான். ஹீட் சிங்க் ரொம்பவே வெயிட்டாக போட்டுருக்காங்க. ஸோ கூலிங் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இதில் பெஞ்ச் மார்க்ஸை பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட PSU பவர் சப்ளை யூனிட். நம்மளோட பிசி பில்டுக்கான பவர் சப்ளை யூனிட் வந்து நம்ம என்ன பண்ணிக்கோம்னா CV550. ஸோ இதை நான் ஏன் சூஸ் பண்ணேன் அப்படின்னா கோர்சர் உங்களுக்கே தெரியும் ஒரு பெஸ்ட் பிராண்ட்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் இதை நான் PSU சூஸ் பண்ணியிருக்கேன். இது ஆக்டிவ் பவர் ஃபேக்டரோட வருது. ஸோ அதனால இந்த கோர்சர் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு கேபிள் இன்ஃபர்மேஷன் தான். ஸோ இதுதான் PSU. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேம் என்ன சூஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கோர்சர் வெஞ்சன்ஸ் LPX சொல்லி சூஸ் பண்ணியிருக்கேன். 32 GB. ஆக்சுவலி நான் 64 வாங்கினேன்.
32 வந்து ஒரு அண்ணா கண்டிப்பாக எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கி போயிட்டாங்க. ஸோ லாக்டவுனில் இருக்கும், அதனால எங்கேயும் கிடைக்கல 32 GB எங்கள் ஊரில். ஸோ அவங்க வந்து எனக்கு கண்டிப்பாக 32 வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கி போயிட்டாங்க. ஸோ இன்னொரு 32 மட்டும் தான் எங்கள் இருக்குது. இல்லைன்னா நம்ம 64 GB டூயல் சேனலில் போட்டோம்னா இன்னும் நமக்கு பெர்ஃபார்மன்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அவங்க வாங்கி போயிட்டாங்க. ஸோ லாக்டவுனுக்கு அப்புறம் அப்டேட் பண்ணுவோம். ஸோ இப்போதைக்கு இருக்கிறது வெஞ்சன்ஸ் 32 GB இந்த பிசி பில்டுக்கு. ஆக்சுவலி வீடியோ எடிட்டிங்க்கு வந்து 16 GB போதும். 32ங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி தான். ஸோ இதுக்கு இருக்கட்டும். 4 GB 8 GB போட்டிங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் ஓகேவாக இருக்கும். 16 GB போட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக சூப்பராக இருக்கும். அதுக்கு மேலே 32 போட்டிங்கன்னா 16 GBக்கு மேலே நீங்கள் எவ்வளோ போட்டிங்கனாலும் பெர்ஃபார்மன்ஸுங்கிறது வந்து கிராஜுவலாக கம்மியாகுது. ஸோ நம்ம 16 GB பெஸ்ட்டு, 16 GBக்கு நம்ம 32 GB போட்டோம், அதனால பரவாயில்ல. ஸோ வெஞ்சன்ஸ் வந்து ஹீட் சிங்கோட வருது. ஸோ ஓவர் கிளாக் பண்ணும்போது பிரச்சனை வராது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்டோரேஜ். நம்ம இதுக்கான யூஸ் பண்ண ஸ்டோரேஜ் வந்து 3 யூஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று 4 TB HDD பர்குடா சிங்கிள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிங்ஸ்டன்ல இருந்து A400 240 GB SSD. நான் ஏன் கிங்ஸ்டன் போனேன்னா உங்களுக்கு பிரைஸ் டு பெர்ஃபார்மன்ஸ் வந்து பெஸ்ட்டாக இருக்குது கிங்ஸ்டன்ல. ஸோ ப்ரைஸ் வந்து ரொம்பவே கம்மி SSD கிங்ஸ்டன்ல. ஸோ அதனால நம்ம 240 போனோம். இந்த சரி ஏடா 2 SSD போடுற அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த SSD வந்து நம்ம பூட்டுக்கு வச்சுக்கலாம், இந்த SSD வந்து நம்ம பெர்ஃபார்மன்ஸ்க்காக வச்சுக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு வீடியோ எடிட்டிங் ரா ஃபுட்டேஜ் எல்லாம் SSDல ஹார்ட் டிஸ்கோட SSDல வந்து ஸ்பீடாக இருக்கும். ஸோ நம்ம இதுல இருந்து எடிட் பண்ணிட்டு மறுபடியும் SSDக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் ஈச் ஷீடோட. ஸோ M.2 வாங்குறீங்க அப்படின்னா தயவு செய்து வந்து NVMe வாங்க, SSD வாங்கிடாதீங்க. NVMe என்னன்னா அப்படின்னா நான் வாலடைல் மெமரி எக்ஸ்பிரஸ். ஸோ அது வந்து சாலா இந்த SSD இருக்கு பார்த்தீங்கன்னா இதோட 4 times ஃபாஸ்ட்டாக இருக்கும் ரீட் ரைட் ஸ்பீட். ஸோ வந்து SSDல வந்து M.2 வாங்கி தயவு செய்து அந்த M.2 ஸ்லாட்டை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நமக்கு 512 GBக்கான M.2 பார்த்தீங்கன்னா இன்டெல்ல இருந்து M.2. ஸோ வாங்க நம்ம டைம் லேப்ஸில் வந்து பிசி எப்படி பில்ட் பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ கேபினெட் பார்த்தீங்கன்னா கோர்ஷர்லேருந்து ஸ்பெக் 5 வாங்கியிருக்கோம். இது ஏன் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லோ ப்ரைஸில் எங்கள் லாக்டவுனில் இது மட்டும் தான் கிடச்சிச்சு. ஸோ 5 மந்த்லிக்கோட வந்துடுது. ஸோ சைடில் நம்பர் கிளாஸோட வந்துடுது. ஸோ நம்ம ஏன் கோர்ஷர் போடணும்னு தெரியும். இது வந்து ரொம்பவே கேபிள் மேனேஜ்மெண்ட்டுக்குலாம் கொஞ்சம் இந்த கேபினெட் நல்லா இருக்கும். ஸோ வாங்க நம்ம பிசி பில்டர் டைம் லேப்ஸில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கேபினெட்டை வந்து நம்ம ஸ்க்ரூஸை வந்து அன்ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். ஸோ டெம்பர் கிளாஸ் சைடும் சரி, இந்த ஸ்டீல் சைடு சரி நம்ம அன்ஸ்க்ரூ பண்ணிட்டு கேபினெட்டில் இருக்க உள்ளே இருக்க ஸ்க்ரூஸ் எல்லாம் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த பாக்ஸ் எடுத்து ஸ்க்ரூஸ் எல்லாம் தனித்தனியாக பிரித்து வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம மதர் போர்டு எடுத்து நம்ம மதர் போர்டு பாக்ஸ் மேலேயே வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம வந்து சிபியூவை மதர் போர்டில் ஃபிக்ஸ் பண்ணலாம். சிபியூ ஃபிக்ஸ் பண்ணும்போது அந்த ட்ரையாங்கிளை பார்த்து சிபியூ ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ மதர் போர்ட்லேயும் சரி சிபியூலையும் சரி ஒரு சின்ன ட்ரையாங்கிள் இருக்கும். அந்த ட்ரையாங்கிளை அலைன் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப ப்ரெஸ் பண்ணாமையே அந்த சிபியூ வந்து உள்ளே ஃபிக்ஸ் ஆகிடும். ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சிபியூ லாக் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் வந்து கூலரை மாட்டுங்க. ஸ்டாக் கூலர் அதாவது ஏஎம்டிலேருந்து வரும்போது ஸ்டாக் கூலரில் தெர்மல் பேஸ் போட்டு தான் வரும். நான் ஏன் இன்னொரு தெர்மல் பேஸ் போடுறேன்னா அந்த ஸ்டாக் கூலர் இருக்க தெர்மல் பேஸ் ரொம்ப பழசாயிடுச்சு, ஸ்டாக்குன்னு நினைக்கிறேன். அதனால நான் மறுபடியும் இன்னொரு தெர்மல் பேஸ்ட் வாங்கி போட்டு ஸ்டாக் கூலர் ஃபிக்ஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஸ்டாக் கூலரை ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரேம் ஃபிக்ஸ் பண்ணலாம். ரேம் வந்து அந்த ரேம் ஸ்லாட் வந்து DIMM AA1 ஏல போடலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து மதர் போர்டை வந்து கேபினெட்டில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 9 ஸ்க்ரூஸ் இருக்கும் என் மதர் போர்டில். உங்கள் மதர் போர்டில் எவ்வளோ ஸ்க்ரூஸ் ஹோல்ஸ் இருக்கோ அதை பார்த்துட்டு அது ஃபுல்லாகவே ஸ்க்ரூ பண்ணிடுங்க. மதர் போர்டை நம்ம ஃபுல்லாக ஸ்க்ரூ பண்ணால் தான் கூலரோட வெயிட்டும் சரி கிராஃபிக்ஸ் கார்டோட வெயிட்டோட சரி தாங்கும்.
நெக்ஸ்ட் ஸ்க்ரூ பண்ணதுக்கப்புறம் நம்ம பிஎஸ்யூவை ஃபிக்ஸ் பண்ணலாம். பிஎஸ்யூவில் இருக்க ஸ்க்ரூவை போட்டதுக்கப்புறம் நம்ம பிஎஸ்யூவில் இருக்க கேபிள்ஸ் எல்லாம் பேக் சைடு எடுத்துகிட்டு போய் கேபிள் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு செட்டப் பண்ணிக்கலாம். ஸோ பேக் சைடு எடுத்துகிட்டு போயிட்டு மதர் போர்டு இருக்க மதர் போர்டு 24 பின் கொடுத்துட்டு சிபியூவில் இருக்க 8 பின் கொடுத்துருங்க. கிராஃபிக்ஸ் கார்டு மாட்டும் போது உங்களுக்கு அந்த மதர் போர்டில் இருக்க கெப்பாசிட்டர்ஸ் வந்து கொஞ்சம் இடிக்கும், அதனால கொஞ்சம் பார்த்து மாட்டுங்க. ஸோ கிராஃபிக்ஸ் கார்டுக்கு 8 பின் வரும், PCIe 8 பின் பவர் சப்ளைலேருந்து வரும். ஸோ அந்த பவர் சப்ளை வந்து பவர் சப்ளைலேருந்து பின்னாடி வழி எடுத்துகிட்டு போய் மறுபடியும் உள்ளே கொண்டு வாங்க மதர் போர்டுக்கு. ஏன்னா அப்போ தான் கேபிள்ஸ்லாம் வெளியே தெரியாமல் கேபிள் மேனேஜ்மெண்ட் நல்லாயிருக்கும். கிராஃபிக்ஸ் கார்டு மாட்டினதுக்கப்புறம் நம்ம ஹார்ட் டிஸ்க்கு M.2 அப்புறம் வந்து SATA SSDயும் மாட்டிடலாம். நம்ம பேனலை மூடிடலாம். பேனலை மூடினதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா பவரிங் அப் தான். ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த பிசி பில்ட் முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ஆன் பண்ண போகிறோம். ஆன் பண்ணோடனே இவ்வளோ லைட் எரியும். நான் ஏன் இதை வந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஆன் பண்ணுறேன்னா எனக்கு கன்ஃபார்மாக தெரியும் எல்லாமே நான் கரெக்டாக மாட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து இந்த இதை மாட்டாமல் நீங்கள் ஆன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அப்படி ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா மறுபடியும் கட்ட வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் மாட்டாமல் ஆன் பண்ணணும். எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால ஆன் பண்ணி பார்ப்போம். ஸோ பூம், அவ்வளோதான் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம டிஃப்ரெண்ட் ஆங்கிள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஸோ மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ மேலும் வேறு ஒரு சுவாரஸ்யமான வீடியோவை சந்திப்போம். நன்றி.